சஞ்சய் மீடியா, இது உங்க சேனல். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வெஜிடபிள் பிரியாணி செய்வதற்கான தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பீன்ஸ் ஒரு 10 எடுத்துக்கங்க. அப்படியே உருளைக்கிழங்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு பெருசாக எடுத்துக்கங்க. கேரட் ஒரு 4 கேரட் எடுத்துக்கங்க. அடுத்ததாக பட்டாணி ஒரு 50 கிராம் எடுத்துக்கங்க. தக்காளி ஒரு 2 பெரிய சைஸ் எடுத்துக்கங்க. இஞ்சி பூண்டு சிறிதளவு, பட்டை கிராம் ஏலக்காய் எடுத்துக்கங்க. வெங்காயம் பெருசாக ஒரு 3 எடுத்துக்கங்க. அடுத்து லெமன் ஜூஸ் பிழிஞ்சு ஒரு பாதி லெமன் எடுத்துக்கங்க. அடுத்ததாக மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் மற்றும் நெய் 4 ஸ்பூன் எடுத்துக்கங்க. வரமிளகாய் 2, தயிர் 2 ஸ்பூன், எண்ணெய் 5 ஸ்பூன். அடுத்தது கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவு, அரிசி 1.5 கப் எடுத்துக்கங்க. செய்முறை: முதல்ல ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிங்க, சமையல் எண்ணெய். அடுத்ததாக நெய்யை அதில் ஊற்றிக்கிங்க. அடுப்பு ஃப்ளேமில் இருக்கணும், ரொம்ப சூடு அதிகம் வைக்க வேண்டாம், ஃப்ளேமில் வைங்க. எண்ணெய் நல்லா காயிட்டும். காஞ்ச பிறகு பட்டை, ஏலக்காய், கிராம்பு சிறிதளவு போட்டு அப்படி கொஞ்சம் நேரம் வணக்குங்க. அடுத்ததாக வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கினா தான் அந்த பிரியாணி டேஸ்ட் இருக்கும். அதனால் அரைப்பதத்தில் வதக்காமல் கொஞ்சம் நல்லாவே வதக்குங்க. நல்லா பொன்னிறமாக மாறணும். பொன்னிறமாக மாற வரைக்கும் வதக்குங்க. அடுத்ததாக வரமிளகாய் போடுங்க. இதில் பச்சை மிளகாய் போடலாம், காரம் வேண்டாம் அப்படிங்கிறவங்க வரமிளகாய் போட்டுக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வணக்குங்க. பச்சை வாசம் போகணும். பச்சை வாசம் போன பிறகு மிளகாய்த்தூள், அடுத்ததாக மல்லித்தூள், இவை இரண்டையும் போட்டு வணக்குங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 ஸ்பூன் போடுங்க, சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் மல்லித்தூள் போடுங்க. போட்டு அதுக்கு அடுத்ததாக தக்காளி போட்டு நல்லா வணக்கணும். ஃப்ளேமில் வச்சு வணக்குங்க. அதிக சூட்டில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும், அப்புறம் டேஸ்ட்டு மாறிடும். அடுத்ததாக மல்லி புதினா இதை போட்டு அதோட ஒன்றா சேர்ந்து கலக்கணும். முக்கியமான விஷயம், சிம்மில் வச்சுக்கங்க. அடுத்ததாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை பொடி பண்ணி அதை இதோட சேர்ந்து கலக்கிங்க. இப்போ பிரியாணிக்கு வாசம் கொடுக்குறதே இதுதான். இதை போடுங்க. இதை அதிகமாக போட்டுறாதீங்க. அடுத்ததாக பட்டாணி நல்லா கழுவிட்டு அதை போடுங்க. அடுத்து கேரட், காய்கறி எல்லாமே நல்லா கழுவிங்க. கழுவி வச்சுட்டு அடுத்து கேரட்டை போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா ஒன்றோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கி விடுங்க. அடுத்ததாக பீன்ஸ், கழுவி வச்சிருக்கிற பீன்ஸை அதனோட போட்டுங்க.
முக்கியமான விஷயம் என்னென்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை வந்து அதிகம் போகாமல் பார்த்துங்க. எல்லாத்துலேயும் கொஞ்சம் அளவு எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கசப்புத்தன்மை இருக்காது, நல்லா சுவையாக இருக்கும். அடுத்து உருளைக்கிழங்கு அதில் சேர்த்திங்க. கிளறி விடுங்க. இந்த மசாலாவில் எல்லா காய்கறிகளையும் நல்லா இறக்கணும். ஒரு நிமிஷம் அதை நல்லா கிளறி வேக விடுங்க. அடுத்ததாக தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஊற்றுங்க. அதிகம் ஊற்றுனீங்கன்னா அது டேஸ்ட் மாறிடும். தயிர் வந்து அளவாக தான் ஊற்றணும். நீங்கள் 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் எல்லாம் ஊற்றுனீங்கன்னா அதனுடைய டேஸ்ட் மாதிரி ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்காது. தயிர் மட்டும் ஒரு அளவான அளவுக்கு ஊற்றுங்க. 2 ஸ்பூன் போதும். அது புளிச்ச தயிராக இருக்கக்கூடாது, முக்கியமான விஷயம். ஒரு புளிப்பில்லாத தயிரை அதில் ஊற்றுங்க. ஒரு நிமிஷம் வேக விடுங்க. அடுத்ததாக தண்ணி. 1 டம்ளர் அரிசிக்கு அதே அளவு 2 டம்ளர் தண்ணி. அதுதான் கணக்கு. 1:2 அப்படிங்கிறது கணக்கு. நீங்கள் 1.5 டம்ளருக்கு இப்போ 3 டம்ளர் தண்ணி நீங்கள் இதில் ஊற்றிக்கலாம். காய் இருக்கங்காட்டிக்கு இந்த அளவு ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு குலையாமல் கரெக்டான பதத்தில் வரும். அதனால் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிங்க. 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி அப்படிங்கிறது கணக்கு. நீங்கள் காய் இல்லை அப்படின்னா கொஞ்சம் 1/2 டம்ளர் கூட குறைச்சிக்கலாம் தண்ணியை. இப்போ இது காயெல்லாம் வேகணும் அப்படிங்கிறதுக்காக 1:2 ரேஷியோவில் நீங்கள் இந்த தண்ணியை ஊற்றணும். தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. இப்போ நீங்கள் ஃப்ளேம் அதிகம் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு அதிகம் பண்ணி வச்சுங்க. இப்போ உப்பு போட்டுங்க. உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க. ஏன்னா இதில் மேலே அரிசி நம்ம போட போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறது சிறந்தது. அரிசி போடும்போது உங்களுக்கு அந்த உப்பு சுவை கரெக்டாக மேட்ச் ஆகும். நீங்கள் அளவான உப்பு போட்டிங்கன்னா அரிசி போடும்போது உங்களுக்கு உப்பு சுவை குறைஞ்சிரும். அதனால் உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டுங்க. இப்போ வந்து ஆடை கட்டணும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஆடை மாதிரி படியணும். இதுதான் கரெக்டானது. மொட்டு வரும். அந்த டைமில் வந்து நீங்கள் அரிசியை வந்து இதில் போடணும். ரொம்ப தளபலன்னு கொதிக்க விட வேண்டாம். ஒரு மாதிரி குமிழ் வரும்போதே நீங்கள் வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த அரிசியை வந்து இதில் போட்டுக்கணும். அரிசியை போட்டு நல்லா ஒன்றரை நல்லா கிளறி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கிளறி விட்ட பிறகு மூடியை போட்டு ஒரு 4 to 5 விசில் வர்ற வரைக்கும் நீங்கள் அடுப்புலேயே வச்சுருங்க. இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா நான்வெஜ் மாதிரியே நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த வெஜிடபிள் பிரியாணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி இது ஒரே சுவையில் இருக்கும். அடுத்து இறக்கின பிறகு அதில் நெய் ஒரு கரண்டி எடுத்து மேலே ஊற்றி விடுங்க. கொஞ்சம் வாசமாக இருக்கும். இப்போ வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைகளில் விற்கக்கூடிய அதே சேம் டேஸ்ட்டு நம்ம வீட்டு பிரியாணியில் இருக்கும். இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத எங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்னும் இது மாதிரி சுவையான ரெசிபிகளுடன் காய் கிச்சன்.